मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणम् त्यजत परेष्वक्रममाक्रमणम् मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं जननी पृथ्वी कामदुघास्ते जननी पृथ्वी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यतदत्त दयद्वं जनतां दाम्यतदत्त दयद्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां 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 तिरिवाशरणम् மைத்ரீம் பஜத பாடியவர் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்தப்பிரசாத். பெரிவாசரணம். வணக்கம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பெரிவா சுப்பிரபாதம். श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो कामकोटि मठेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம கீர்த்தனம். அதுக்கு தகுந்தாப்புல அவனுக்கு படி அளக்கிறவன் பலமத உபபத்தே அப்படின்னு. அதான் அவன் ஈஸ்வரத்தில் இருந்தா பலம்ங்கிறது கர்மஃபலம்ங்கிறது அவனிடத்துல இருந்தால் கிடைக்கணும் அப்படின்னு. நான் ஒவ்வொரு மனசுலான செய்கிற காரியம் மனோவாக்காயங்கள்னு சரீரத்தினாலேயோ வார்த்தையினாலேயோ மனசினாலேயோ உள்ளூர் மனசினாலேயோ கூட சிலது நல்லது நினைக்கிறோம், சிலது கெட்டது நினைக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு ஜாப்தா பண்ணி வச்சுட்டு ஜாப்தா புத்தகத்தில் எழுதுகிறாரோ மனசு எழுதி வச்சுக்கிறாரோ அவருக்கு எப்படியோ தெரியல. சில பேர் ஞாபகத்தையே வச்சுடுவா புத்தகம் கூட வேண்டியது அவளுக்கு. நான் மனசாலேயே எப்படி இருக்கிறதுனால புத்தகத்தில் எழுத வேண்டிய முக்காலேஜ் புத்தகம் முக்கால் மணி செஞ்சு புத்தகத்தில் இருந்து ஓனாத்தம் புத்தகத்தில் தானே எல்லாத்தையும் தெரிஞ்சுருக்கிற நோத்தம் இருக்கேன். அதனால அவனுக்காலும் கெட்டுக்காரன் இருக்கிறாங்க சாமி. அதனால் என்ன ஒரு மனசுலேயே எழுதி வச்சுருக்கலாம் அவர். அதனால எத்தனை கோட்டி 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 பிராணிகள் இருந்தாலும் அவன் என்னென்ன காரியங்கள் மனசுனாலேயோ சரீரத்தினாலேயோ வாக்கினாலேயோ பண்ணுறாரோ அவ்வளவு மனசில் எழுதி வச்சுட்டு அவர் பலத்தை கொடுக்குறார். அப்போ அவர் என்ன பக்தி பண்ணுவானே? சரி, இந்த ரெண்டு டெஃபினேஷனும் இருக்கு, கர்த்தா ஒன்றும் இந்த பலத்தை கொடுக்குறது அப்படின்னு ரெண்டு டெஃபினேஷன் ஈஸ்வரனுக்கு. அவர் சிருஷ்டிச்சு போட்டோம் அவர் காரியம். ரசிச்சா ரசிக்கார், நான் என்ன அவர் ரசிக்கிறேன்னு சொல்ல முடியுமாண்ணா? நான் பக்தி பண்ணவன தான் ரசிக்கிறார், பக்தி பண்ணாதான் ரசிக்கிறேன்னு சொல்லுவா. எல்லாரும் தான் ரசிக்கிறார். அதனால அதுக்காக ரசிக்க வேண்டியது மரம் வச்சான் அவன் தண்ணி ஊற்ற மாட்டான்ட்டு அவன் வேலை. அதனால அதுக்கு நான் ஒன்றும் பக்தி பண்ண வேண்டிய காரியம் இல்லை. நாம் நல்லதோ கொள்ளாதோ பண்ணிடுவானா அது படியே வச்சிடும். அப்புறம் நான் கெட்டது தான் பண்ணுவேன், நீ மட்டும் தான் அதுக்கு பலம் கொடுக்க கூடாதுன்னு லஞ்சத்துக்கு போடுவானுண்டா? அதனால் லஞ்சம் கொடுக்கறது. அதனால அவனிடத்துல போய் நம்ம பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் இல்லை. கர்மஃபலதாத்தா ஜெகத்தெல்லாம் சிருஷ்டிகர்த்தா, இது ரெண்டும் ஈஸ்வரனுடைய லட்சணம். ஏன்னா நம்ம தேசத்திலேயே சில மதஸ்தால் வேதத்தை ஆசிரியச்சுட்டே இருக்கிறவர்கள், சில மதஸ்தால் சாங்கியால்னு பழைய நாளில் சில பேர் இருந்திருக்கா, அதே போல மீமாம்சகால்னு சில பேர் இருந்திருக்கா. அதெல்லாம் ஆச்சாரியால் அந்த ரெண்டு மதமும் இருந்திருக்கு. அந்த ரெண்டு மதத்திலையும் ஈஸ்வரன் ஜெகத்துக்கு கர்த்தாவும் இல்லை, ஜெகத்துக்கு ஈஸ்வரன் கர்த்தா இல்லைன்னு சாங்கிய மதம். மீமாம்சையிலையும் அதை பற்றி ஜெகத்து ஈஸ்வரன் கர்த்தாவும் சொல்லவும் இல்லை. இப்போ ஈஸ்வரன் வந்து ஜெகத்து கர்த்தா இல்லைன்னு சாங்கிய மதத்தில் அண்ணா கண்டனம் பண்ணிருக்கா. ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தாவே இல்லை அப்படின்னு தீர்மானமா வேற ஏதாவதான் கர்த்தா, ஈஸ்வரன் கர்த்தா இல்லை அப்படின்ட்டு வேதத்தை அனுசரித்த மதத்திலேயே ஒரு சாங்கிய மதம்னு ஒரு மதத்தில் அப்படி தீர்மானம் பண்ணியிருக்கா. அதில் மாத்திரம் ஈஸ்வரனே கிடையாது, ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தாவும் இல்லை அப்படின்னு வேதத்தில் சொன்ன மதத்திலேயே வேதத்தை அனுசரித்த மதத்திலேயே ஒரு மதத்தில் அப்படி சொல்லிட்டு இருந்திருக்கா. வேதத்தை அனுசரிக்காம ஜெயின மதம் புத்த மதம் அந்த மதங்கள் எல்லாம் ஈஸ்வரன் ஒன்று ஜெகத்து கர்த்தான்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஈஸ்வரன் ஒரு சாமான் இருக்கிறதா ஒன்றும் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ட்ரெண்ட் தான் அவன் மதங்கள்லாம் போயிருக்கு. ஆனால் வேதத்தை அங்கீகரிக்காத மதம் ரெண்டும், வேதத்தை அங்கீகரிக்கிற மதத்திலேயே சாங்கிய மதத்தில் இந்த மாதிரி சுவாமி ஒன்றும் ஜெகத்து காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில். அப்புறம் இந்த மீமாம்சகாலின் கர்மானுஷ்டானம் தான் பிரதானம், வேதோத்த கர்மானுஷ்டானம் தான் பிரதானம்னு சொல்கிற மதத்தில் வந்து அவளும் பலம் வந்து சுவாமி கொடுக்கலன்னு அதை மாத்திரம் பலமாக அவள் ஆட்சேபித்தேன். ஜெகத்துக்கு ஈஸ்வரன் கர்த்தாவா இல்லையாங்கிறத பற்றி அதிகமான விஷண்டவும் இல்லை. அதுக்கு சாங்கிய மதத்தால் ஜெகத்து கர்த்தா இல்லைன்னு தீர்மானம் பண்ணிவிட்டேன். இந்த பலத்தை கொடுக்குற ஒரு தாத்தான்னு எல்லாரும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஜெனரலாக பலம் ஜெகத்துக்கு சிருஷ்டிகர்த்தா, ஜெகத்துக்கு பலத்தை கொடுக்குறவன். அதனால் ரெண்டும் ஈஸ்வரனுடைய ஒரு டெஃபினேஷன் சொல்கிறேன். அந்த டெஃபினேஷனில் முதல் டெஃபினேஷனில் சாங்கியால் வந்து அது கர்த்தாவா இல்லை, ஈஸ்வரனா கேவலம் ஞானஸ்தருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் காரியம்னா லோகம் கூட ஜடமாக இருக்கு, இன்னும் கல் மண்ணு அதுக்கு இருக்கு. அவர் ஞானஸ்தூதி இடத்துலேருந்து வந்துதானே உலகம் ஞானமாக இருக்கணும், ஞானமாக இல்லை ஜடமாக இருக்குது. இதெல்லாம் ஜடப்பொருள் வந்து ஞானப்பொருள்லேருந்து வரவே வராது, ஜடப்பொருளுக்கு காரணம் ஒரு ஜடப்பொருளாக தான் இருக்கணும். அதனால
ஈஸ்வரன் இது கர்த்தான்னு சொல்ல முடியாதுன்னு ஒரு காரணம் அவ ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தா டெஃபினேஷனையே சொல்லிவிட்டா. அதுக்கப்புறம் மீமாம்சாலங்கிற கிறிஸ்தவர் வந்து ஜெகத்துக்கு பலத்தை கொடுக்குறவர், நாம் நல்லவர்கள் இல்லாதவெல்லாம் சொல்றதை மனசுல வச்சிருந்து அதுக்கு சொந்தாப்புல அதுக்கு பலத்தை கொடுத்துட்டே இருக்கிறவனுக்கு அப்பேர் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் வேணும், அவர்தான் ஈஸ்வரன், அப்படி கொடுக்குறவர் தான் ஒரு ஈஸ்வரன். இல்லை சொன்னால் பலம் வந்து நமக்கு கிடைக்காது. நான் பண்றதெல்லாம் ஒருத்தன் துக்கம் அனுபவிக்கிறான், ஒருத்தன் சுகம் அனுபவிக்கிறான், மறு மறுதலாம் அனுபவிக்கிறான். இதுக்கெல்லாம் காரணமா ஒரு கட்ட காரியம் ஒண்ணும், இப்ப நம்ம சுகத்தை அனுபவிச்சுமான இப்ப ஒரு நல்ல காரியம் எதிர்ந்து பண்ணிருப்போம், அது இல்லாம இது வந்திருக்காது. இப்ப நான் ஒரு கட்ட காரியம் கஷ்டத்தை அனுபவிச்சுமானா இது காரணமா இருக்க முடியாத ஒரு கட்ட காரியத்தை நம்ம பண்ணிதான் இருக்கோம், அதனால இல்லாம முடியாது. இவ்வளவு மனசுக்கு வாங்கி இருந்து ஒருத்தன் பலம் கொடுக்கணும், இதுதான் வேணும் அப்படிங்கறதெல்லாம் நாம் சொல்லிட்டு இல்லாமனா இதுக்கு பலம் சரியா நமக்கு வரவும் வராது அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சர்வஜனாக ஒரு ஈஸ்வரன் சர்வசக்தி சம்பன்னனாகவும் சர்வஜனாகவும் இருக்கணும் அப்படின்னுட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது கிடையாது மீனாம்சையால் வந்து நான் காரியம் பண்ணா அந்த காரியமே பலத்தை கொடுத்துட்டு போறது. வேதத்து கர்மானுஷ்டானம் வேதத்துல சொன்ன கர்மானுஷ்டானங்கள் நல்லதா பொல்லாதோ பண்ணிடுவானா, பொல்லாது பண்ணிடுவானா, வேதத்துல பண்ணாதேன்னு சொன்னதை பண்ணிடுவானா, அது அதுவே கஷ்ட வளர்த்து அது கொடுத்துட்டு வருது. வேதத்துல இது பண்ணு நல்லதா இருக்குதுன்னு சொன்னாலும் அதை பண்ணிடுவானா, அதுவே கர்மாவே பலத்தை கொடுத்துட்டு போறது அப்படின்ட்டு அவ மீனாம்சையால் அந்த பலமதன்னு சுவாமி தான் ஜெகத்து கேட்ட நல்லது இல்லாததெல்லாம் கொடுக்குறார், நான் பண்ணதெல்லாம் கெட்டது கெட்டதெல்லாம் கணக்கு வைக்கின்ற அதுக்கு படி வளர்க்குறாருன்னு சொன்னா, படி வளர்க்கிறவர் சுவாமி, படி வளர்க்கிற சுவாமி, படி வளர்க்கிறதுன்னு ஒரு சுவாமி கிடையாது, பண்ற காரியமே கொடுத்துட்டு போறது அப்படின்ட்டு மீமாம்சையால் ஒரு கர்மாவை கர்ம மீமாம்சையால் வேற வாழ்க்கை கர்மாவை அதையும் ஆச்சாரியால் கண்டனம் பண்ணி அதுவும் சரியானது இல்லப்பா அப்படின்னு வேதத்துல சொன்னதுதான், வேதத்துல வந்து ஈஸ்வரன் தான் பரதாத்தான்னு அவன் தான் என்ன நல்ல வழியில் கொண்டு போனாலும் சரி கெட்ட வழியை கொண்டு போனாலும் சரி அவனுடைய பலத்தை அவன் தான் ஈஸ்வரன் தான் கொடுக்குறான்னு ஆச்சாரியால் வந்து இந்த சாங்கியாளுடைய மதத்தையும் மீனாம்சையாளுடைய மதத்தையும் நிறைய கேட்கிற கைகளுக்கெல்லாம் சமாதானம் கொடுத்து வியாசாச்சாரியால் அதுக்கு வந்து இருக்கின்ற சூத்திரத்தில் இருக்கிறபடி கர்த்தா ஜெகத்து கர்த்தா ஈஸ்வரன் தான், ஜெகத்துக்கு பலதாதா ஈஸ்வரன் தான், ஈஸ்வரன் இல்லாமல் ஜெகத்து உண்டாகாது, தானா உண்டாகாது, தானாகவும் இந்த நாம் செய்கிற காரியங்கள்லாம் தானாக பலத்தை கொடுக்கவும் முடியாது. ரெண்டும் ஜடம், ஜடமான வஸ்து ஒரு வஸ்து வந்து உண்ணாது, அது பண்ணவே முடியாது. ஒரு சைதன்யம் இருந்தால் தான் அந்த இதெல்லாம் அதனுடைய ஒரு சங்கல்பத்தை அனுசரித்து கையாலகனம் வேண்டாம் காலவகனம் வேண்டாம், ஒரு சங்கல்பம் இருந்தால் தான் அந்த சங்கல்பத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் எல்லாம் உண்டாகும், பலமும் கிடைக்கும் அப்படின்ட்டு. இவன் இப்போ பண்ணுறதெல்லாம் மனசில் வாங்கினது தான் பின்னால் கொடுக்குற வரைக்கும் அவனுடைய ஒரு கணக்கில் இதெல்லாம் எங்காகணும், அந்த இல்லாதனா இது பலம் கிடைக்காது அப்படின்னு பலதாக அர்த்தம். பலதாகங்கிறது பலத்தை கொடுக்குறோங்கிறது, உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணுறோங்கிறது, இந்த ரெண்டு காரியத்தினாலையும் ஈஸ்வரன் தெரிவிக்காருன்னுட்டு அவர் ரெண்டு பேர் அவரை ஆட்சேபிக்கிறவாலும் இருக்காங்கிறதுக்காக சொன்னேன். நம்ம வைதிக மதத்திலேயே இது ரெண்டையும் ஆட்சேபிக்கிறவருக்கா, ஆச்சாரியால் அவதாரம் பண்ண காலத்தில் அதெல்லாம் இல்லைப்பா, பழையபடி வியாசாச்சாரியால் பூர்வத்தில் எப்படி சொன்னாலோ நம்மளுடைய வைதிகாலம் ஆதிகாலம் அப்படி இருக்காலோ மத்தியில் இந்த ரெண்டு மதங்களும் அபிப்பிராயம் வந்து பௌத்த மதம் தான், பௌத்த மதம் செய்யும் மதம் வேதத்துக்கே கொஞ்சம் மீறின மதம் அது, மீறினா கூட அவளும் இதை செய்யறது தான் வாசிட்டான். கர்மாஃபல கர்மாஃபலத்தை கொடுக்குறதுங்கிறது கூட அவள் ஒன்றும் ஒத்துக்கல, ஈஸ்வரன் ஈஸ்வரனும் ஒரு வசதி இல்லைங்கிறது மாத்திரம் அப்படி சொல்லிட்டாங்க ரெண்டு மதத்துலையும். அதனால பலதாக ஈஸ்வரனே இல்லைன்னா அவன் பலதாதாவும் இல்லையோ ஜெகத்துக்கு கர்த்தாவும் இல்லையோ அப்படின்னு, ஜெகத்து கர்த்தாவான வஸ்துவும் இல்லைன்றதே பலதாதாவும் இல்லைன்னு அது போயிட்டுது அந்த ரெண்டு மதத்துல. அதனால அது எல்லாத்தையும் ஆச்சாரியால் சமாதானம் பண்ணி, ஆச்சாரியால்னா பௌத்த மதத்தை கண்டனம் பண்ணிட்டு அது தேசத்துல ஆச்சாரியால்னால்தான் பௌத்த மதம் தேசத்தை விட்டு போயிட்டுது அப்படின்ட்டு லோகத்துல அதிகமாக சொல்லிட்டு இருக்கான். பௌத்த மதத்தை பத்தி ஆச்சாரியால் கண்டிடம் பண்ற அவளுடைய கிரந்தங்களை பார்த்தோம்னா பௌத்த மதத்தை பத்தி கண்டிடம் பண்ற இடம் ரொம்ப சிற்பம், இங்கேயோ இருக்கும் இருக்காதோ சந்தேகம். இந்த சாங்கிய மதத்தை பத்தியும் மீமாம்சையாளுடைய மதத்தை பத்தியும் தான் நிறைய நம்ம வைகாலத்துலயே வேதத்தை பிரமாணமாக தான் சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த சாங்கியாலும் மீமாம்சையாலும் அந்த ரெண்டு மதங்களை தான் நிறைய விசாரிச்சு இப்படிதான் சொல்லப்பா இருப்பா, ஈஸ்வரன் தான் பிரதாத்தா, ஈஸ்வரன் தான் தேவக்கத்தா அப்படிங்கிறத ஆச்சாரியால் அதுக்கு ஸ்தாபனம் பண்றது தான் முக்கால் வாசி பிரயத்தனம். அவளுடைய கிரந்தங்களை முழுக்க ஈஸ்வரன் தான் பால் லோகத்தெல்லாம் ரசிக்கிறான், ஈஸ்வரன் தான் பால் லோகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணுவான் அப்படின்னு இந்த தத்துவம் அவன் தான் நமக்கு சரணாகுது அப்படின்னு இதை சொல்றதுக்காகத்தான் ஆச்சாரியாளுடைய முக்கால் வாசியோட வாசியம் அது இங்கே ஒரு அரைக்கால் வாசி இருக்குமோ இதுல இருந்து பௌத்த மதத்தை இந்திய மதத்தையும் கண்டனம் பண்ணியது. அப்படி கண்டனம் பண்ண முடியாத இடத்துலயும் அது இந்த வியாசாரியால் சூத்திரத்திலேயே கொஞ்சம் அந்த சில சூத்திரங்களுக்கு கண்டனம் பண்ற சூத்திரம் அதுக்கு அர்த்தம் சொல்றப்ப மாத்திரம் தான் அதை கண்டனம் பண்ணிருக்காரு. வீர சொல்புமா அதிகமா பௌத்த மதத்தை கண்டனம் பண்றதுக்காக ஜாஸ்தியா அதை எடுத்துக்கல. பௌத்த மதத்தை கண்டனம் பண்றதுக்காக ஜாஸ்தியா பிரயத்தனம் பண்ணது ஆச்சாரியாளுக்கு தவிர குமாரில் பட்டாலும்
இந்த கர்மஞ்சனம் செய்யறாங்கட்டும், அவாதான் நிறைய அதை பத்தி சொல்லிருக்கா. அதே மாதிரி தர்க்கசாஸ்திரத்தை ஆரம்பிச்சுட்டு தர்க்கசாஸ்திரத்தை ஜெகத்கர்த்தான்னு அர்த்தம், ஜெகத்கர்த்தா ஈஸ்வரன் அர்த்தம். அந்த தர்க்கசாஸ்திரத்துல உதயநாச்சாரியாருன்னு நம்ம பழைய காலத்துல கிட்டத்தட்ட ஆச்சாரியாளுக்கு சம காலத்திலயோ அவர் ரெண்டு பேர் இருந்திருக்கா. இந்த குமாரில் ஹுட்டாருங்கிறவாலும் உதயநாச்சாரியாளுங்கிறவாலும் போய் கார்ல எடுத்துருங்க. சரி, அதனால உதயநாச்சாரியாலும் குமாரில் ஹுட்டாலும் தான் இந்த பௌத்தத்தை ஈஸ்வரத்தன் இல்லைன்னு சொன்ன விஷயத்துக்காக உதயநாச்சாரியால் பௌத்தத்தை கண்டிச்சா. இந்த வேதத்த கர்மானுஷ்டானம் கிடையாதுன்னு சொன்னதுக்காக குமாரில் ஹுட்டால் கண்டிச்சா. அங்கே கர்மா இல்லைன்னுங்கிற அம்சத்தை வச்சுட்டு குமாரில் ஹுட்டால் விமர்சிக்கார். கர்மாவே சகல பலதான், கர்மாவை பேர் வேறு கிடை கிடையாது, சகல மோட்சமும் கர்மானுஷ்டானத்தினால தான் அப்படிங்கிறது குமாரில் ஹுட்டாலுடைய அபிப்பிராயம். அதுக்கு விரோதம் வேதம் கிடையாது கர்மாவும் கிடையாது அப்படி இருந்துட்டு பௌத்தராஜ் சொன்னதுக்காக அவர் நிறைய அந்த பௌத்தத்தை கண்டிச்சுட்டார். உதயநாச்சாரியர் ஜெகத்து கர்த்தாவோட ஈஸ்வரன் இல்லைன்னு தர்க்கசாஸ்திரத்துல ஜெகத்து கர்த்தாவ ஈஸ்வரன் தான் ஜெகத்துக்கெல்லாம் கர்த்தாங்கிற சித்தாந்தம் அவருக்கு. அதுக்கு விரோதமா பௌத்தால் சொல்றாள்ட்டு உதயநாச்சாரியர் கண்டித்தார். இந்த உதயநாச்சாரியாலையும் குமாரில் ஹுட்டாலாலையும் தான் இந்த பௌத்தாளுடைய வாதம் ஜனங்களுடைய மனசுல அதிகமா பரவரத்துக்கு இல்லாம அப்படியே நின்று வச்சு நின்றுத்த காரணம் அவர் ரெண்டு பேரும். அப்புறம் ஆச்சாரியர் வந்து இந்த ரெண்டும் சேர்ந்து கர்த்தா பலதாதா ரெண்டு ஈஸ்வரன் தான்ட்டு அதுவும் ஆச்சாரியர் வியாசாச்சாரியால் முதல்ல சொன்னிருக்க சூத்திரத்தை அனுசரித்து ஆச்சாரியால் ரொம்ப விசேஷமா அந்த விஷயத்தில் சொல்லி சிந்தாந்தம் எடுத்திருக்க. இதெல்லாம் முடிஞ்சுட்டா இதெல்லாம் சரித்திரம் உங்களுக்கு தெரியறதுக்காக சொன்னேன். இந்த பௌத்த மதங்கிறதுக்காக நட்டு அது வாஸ்தவத்தில் நம்ம தேசத்துல பௌத்த மதத்தினுடைய தத்துவத்தை ரெண்டு விஷயத்தை ரெண்டு பேர் ஆட்சேபம் பண்ணி லோகத்தில் அவ சொல்ற அவளுக்கு சரியில்லைங்கிற அபிப்பிராயத்தை ஜனங்களுக்கு நம்பி ஒப்பு முடியா பண்ணவும் குமாரில் ஹட்டாலும் மீமாம்சகாலான குமாரில் ஹட்டாலும் பக்கசாஸ்திரத்த பெரிய மகாவித்யான இருந்த உதயநாச்சாரியாலும் அனைவரும் ஆச்சாரியாருடைய காலத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் அந்த அதே காலத்தில் கொஞ்சம் முன்பின்ன இருந்தவர்களாக இருந்திருக்கும். அந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரெண்டு பௌத்த மதத்தை நிறைய கண்டனம் பண்ணி அவர் பௌத்தாசியாருந்து ஒரு கண்டனம் இருக்கான். ஆச்சாரியா அப்படி கம்மியாக ஒரு பௌத்த மத கண்டனம் ஒரு புத்தகமும் இல்லை, அதுக்காகன்னு அதிகமாக கண்டனம் பண்ணவும் இல்லை. ஏன் நடுவில் வந்தானா வந்த இடத்த சொல்ப சொல்பம் சிந்து விட்டால் தவிர பௌத்த மத கண்டனத்தோடு ஒரு 100 மடங்கு அதிகமாக பண்ணியிருக்கா. இந்த மீனாம மத கண்டனத்தையும் இந்த சாங்ஷன் மத கண்டனத்தையும் ஆச்சாரியா அவள் மாத்திரம் இந்த உதயநாச்சாரியாலும் குமாரில் ஹுட்டாலும் நிறைய சொன்னதுல முக்காலே அவளுடைய புத்தகத்துல முக்காலே 3 பௌத்த மதத்தில் சொல்ல முடியாத விஷயத்தை கண்டனம் பண்றதுதான் அவளுடைய கண்டனங்கள்ல இருந்திருக்கு. அதாவது ஈஸ்வரன் கிடையாது, கர்மானுஷ்டானம் ஆச்சார கர்மானுஷ்டானம் கிடையாது. இன்னும் இந்த ரெண்டு கண்டத்துக்காக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அம்சத்தை பிடிச்சிட்டு அந்த பௌத்தத்தில் இப்படி சொல்றது அவளை வச்சுதான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அது இருக்கட்டும், நான் முதல்ல ஆரம்பிச்சது ஈஸ்வரன் பலதாத்தாவா இருக்கட்டும், ஈஸ்வரன் ஜெகத்து கர்த்தாவா இருக்கட்டும், அவன் கர்த்தாவா இருந்தா நமக்கு என்ன, அவன் பலராதா இருந்தா அவன் கணக்கு கூட அவன் காட்டி தெரிஞ்சுட்டு வரான், நான் அவனுக்கு போவானேன் அப்படின்னு லஞ்சம் கொடுக்குறா போகணும். வேற எங்களுக்கு போறதில்லை, அவன் லஞ்சத்தை கட்டுக்கிட்டு அவன் ஈஸ்வரன் இல்லையோ அவன் காலிக்கு அவன் பாட்டு முடிஞ்சுக்கணும். 60 அதிகாரி இருந்தானா அவன் செட்டப்படி அவன் பாட்டு நியாயமா இருந்தா அவன் செட்டப்படி கொண்டு போறான். அவன் கிட்ட போனாலும் நம்ம வரது எங்க போறதில்லை. அதனால அவன் அஜினா இருந்தானா சில விஷயங்களை கிளாரிஃபை பண்றதுக்காக போனான் அவன்கிட்ட இல்லை, அவன் கொஞ்சம் லஞ்சம் வாங்குறாரு தானே, அதுக்காக வேணா லஞ்சம் கொடுத்து நமக்கு நாம் தப்பு பண்ணினா கூட அந்த தப்பு அதிகமாக கொஞ்சம் மறைச்சு நான் அதிகமாக துக்கப்படாமல் இருக்க முடியா இது பண்ணிக்கணும். அதனால ரெண்டும் இல்லாமல் இருக்கிறப்போ அப்போ அந்த ஈஸ்வரத்தில் நாம் பக்தி பண்ணுவானே, பக்தினால நமக்கு காரியம் என்ன அப்படிங்கிறது ஈஸ்வரன் இருக்கானா இல்லையானா நமக்கு ஒன்று தெரியாத ஈஸ்வரன் ஆயினால ஈஸ்வரன் இல்லை ஆயினால பக்தி இல்லைங்கிறது நாஸ்திக்கு அவர் பக்கம் இருக்கட்டும். அதை சொல்லலை, இதனால நான் அனுமானம் பண்ணுவோம் ஈஸ்வரன் ஜெகத்துக்கெல்லாம் ஒரு காரியம் இருந்தானா இதுக்கெல்லாம் ஒரு காரியம் இருந்தா ஒரு கர்த்தா இருக்கிற மாதிரி இவ்வளவுக்கும் ஒரு புத்தியில இவ்வளவு விஷயம் வாங்கிதான் அவன் வந்திருக்கணும். இவ்வளவு சுகதுக்க விஷயம் வரணுமானா எல்லாம் அளந்து கொடுக்கணுமானா அளந்து கொடுக்கறதுக்கு ஒரு புத்தியில விஷயம் ஆகிடணும். அப்ப ஏற்பட்ட ஒரு பெரிய மகாபுத்தி ஒன்றும் இருக்கணும் லோகத்துல, அப்ப ஏற்பட்ட ஒரு புத்தி தான் பெரிய ஞானம் இருக்க சர்வஜானம் சர்வஜானம் மட்டும் அப்படி ஒரு வஸ்து இருக்கணும் அப்படின்னு. அப்ப ஏற்பட்ட வஸ்துனால நமக்கு என்ன காரியம், நமக்கு சம்பந்தம் என்ன அப்படிங்கறதா இப்ப அதை வச்சுக்கணும். இதில் 6 சாஸ்திரமும் இருக்கு, நம்ம பழைய சாஸ்திரங்கள்ல 6 சாஸ்திரம்னா வந்து தர்க்கசாஸ்திரத்துல 2 சாஸ்திரம் 2 ரிசீவ் பண்ணியிருக்கா தர்க்கசாஸ்திரத்தை, நியாயம் வைசேஷிகம்னு 2 சாஸ்திரம். அதே மாதிரி சாங்கியம்னு சொன்னேன், நம்ம சாங்கியத்தை தவிர யோகம்னு ஒன்றும் கொஞ்சம் சாங்கியத்தை ஒட்டின மாதிரி இருக்கும். அது யோகசாஸ்திரம் தனி சாஸ்திரம், சாங்கியம் யோகம் நியாயம் வைசேஷிகம். அப்புறம் மீமாம்சைன்னு சொன்னேன்,
மீமாம்சை, அதுக்கப்புறம் இந்த உபநிஷத் சாஸ்திரம் தான் வேதாந்தம்னு பேர் இருக்கு. அதான் நம்ம சாஸ்திரம், நம்ம ஆச்சாரியார் அந்த வியாசாச்சாரிய வேதாந்த சாஸ்திரம்னு பேர். ரெட்ட ரெண்டு தர்க்கம் நியாய விசேஷம், ரெண்டு சாங்கியம் சாங்கிய யோகம், ரெண்டு மீமாம்சை மீமாம்சை வேதாந்தம் அப்படின்னு. நீங்க ரெண்டு இதுக்கு பூர்வாம்சை உத்தரவாம்சம் சரி, யோகத்துக்கு சேஸ்வர சாங்கியம் சரி, நிரீஸ்வர சாங்கியம் சரி, அந்த விவரத்துக்கு ரெண்டும் சாங்கியம், ஒரு தர்க்கத்துக்கு ரெண்டும் தர்க்கம், நியாயம் வைசேஷம் ரெண்டும் தர்க்கம், தர்க்கம் சாங்கியம் மீமாம்சை அப்படின்னு மூணு, ஒவ்வொன்றே ரெண்டு, நீங்க ரெண்டு ஆறு அப்படின்னு ஆறு சாஸ்திரம்னு பேர். இந்த ஆறு சாஸ்திரத்துல யோகசாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம், அதுக்கு இந்த ஆறு சாஸ்திரத்துக்கும் சூத்திரம் சூத்திரம்னு இருக்கு, சின்ன சின்னதாக சூத்திரங்கள் இருக்கு. அதுக்கு பாஷ்யம்னு விஸ்தாரமா அர்த்த விவரணம் பண்ணின பிரியா இருந்தா அதுக்கு பாஷ்யம் எழுதினா, ஆறு சாஸ்திரத்திலையும் பாஷ்யம் எழுதினாலுக்கு பெரிய பாஷ்யதாராலும் சரி, அதுல நம்ம ஆச்சாரியால் ஒரு பாஷ்யதார, இந்த வேதாந்தத்துக்கு பாஷ்யம் எழுதினா ஆச்சாரிய பாஷ்யகாரன். இந்த மாதிரி தனியாக அஞ்சு சாஸ்திரத்துக்கும் அஞ்சு பேர் பாஷ்யகாரன் இருக்கா, அந்த அஞ்சு பாஷ அஞ்சுக்கும் சூத்திரகாரன் இருக்கா. இதுக்கு யாசர் பாபராயனும் சூத்திரக்காரர் இந்த வேதாந்தத்துக்கு, அதே மாதிரி மீமாம்சைக்கு ஜெயமினி சூத்திரக்காரர், சபரஸ்வாமிங்கிற ஒரு பாஷ்யகாரர். அந்த மாதிரி இந்த யோகசாஸ்திரத்துக்கு பதஞ்சலிங்கிறவர் சூத்திரக்கார, பாசங்கல யோக சூத்திரம்னு அதுக்கு பேர். அதுக்கு யாச ஆச்சாரியாளுடைய பாஷ்யம்னு சொல்றது, இந்த ஆச்சாரியாளுடைய பாஷ்யம் இருக்கிற மாதிரி. அந்த சாஸ்திரத்துல சுவாமியை பத்தி என்ன சொல்லிருக்கேன்னு கேட்டேன், சுவாமி ஆறுன்னு கேட்டேன், சுவாமியை பத்தி அங்க சொல்லுவானே, சாங்கியத்துல ரெண்டுன்னு சொன்னேன், யோகம் ஒன்னும் சாங்கியம் ஒன்னும், ஈஸ்வரன் இல்லைன்னு ஈஸ்வரன் சம்பந்தம் இல்லாம இருக்கிற சாங்கியம் கபிலருடைய சாங்கியம், கபிலருடைய மகர்ஷி சொன்னது. இந்த ஈஸ்வர சம்பந்தத்தோட கொஞ்சம் சொன்ன சாங்கியம் பதஞ்சலி சொன்னது, இதுதான் பாதங்கலம்னு பேரு, இந்த அதுதான் யோகசாஸ்திரம்னு பேரு. இந்த யோகசாஸ்திரத்துல யோகம்னா என்ன அப்படின்னு முதல்ல யோகசாஸ்திரம்னு சொல்றேன், யோகம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, யோக சித்தவர்த்தி நிரோசகா அப்படின்னு, மனசு அப்படியே ஆடிட்டு இருக்கே, கொஞ்ச நாள் இருந்தது, கொஞ்ச நாள் ஒன்னையே நின்று, இல்ல கொஞ்ச நாள் ஒன்னே நினைக்காத, என்ன கேட்க மாட்டேங்கிறத, அந்த வித்தியை ஒண்ணு எத்தனையோ வித்தியெல்லாம் கத்துக்கிறவன், சக்கஸ் எல்லாம் ஆடுறோம், எங்கேயோ ஆடுறோம், இன்னும் என்னென்னவோ சயின்ஸ் என்னென்னவோ தெரிஞ்சுக்கிறோம், ஆச்சரியமான சக்கஸ் எல்லாம் உடம்ப அவ்வளவு பயந்து வச்சுக்கிறோம், சாமானிய மனுஷாளுக்கு செய்யக்கூடாத சாசீனத்தை சின்னத்தெல்லாம் கேட்கக்கூடியாக புதி சீக்கிரம் தரடி இதெல்லாம் சொன்னத்துக்கு வைக்க முடியாது பண்றோம், நம்ம உடம்பையும் அதை சொன்னத்துக்கு வைக்க முடியாது பண்றோம், எங்கெங்கயோ நாமெல்லாம் ஏற முடியாத இடத்துல எங்கெங்கயோ ஏறோம், நெருப்புக்குள்ள போடுறோம், சைக்கிள் விடுறோம், என்னென்னவோ பண்றோம், ஆச்சரியமான காரியங்கள்லாம் ஒரு இவ்வளவு பழக்கிடுறோம், காற்று இருக்கிற புள்ளிசிங்கங்கள்லாம் பழக்கிறோம், இவ்வளவுலாம் பழக்கிறவன் என்னென்னவோ சாமான் எல்லாம் பண்றோம், மனசுக்கு இருக்க மனசு நினைக்க முடியாம இருக்க முடியாத சாமான் எல்லாம், வெளியில் இருக்கிற பதார்த்தங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்றோம், எலிமெண்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றோம், சரீரத்திலையும் அபியாசம் பண்ணி கண்ட்ரோல் பண்றோம், வெளியில் இருக்கிற பிராணிகளையும் கண்ட்ரோல் பண்றோம், கொஞ்ச நாள் சித்தத்தை நான் சொன்னத நினைச்சென்று வேற என்ன நினைக்காத, இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு முன்னவரை எவ்வளவு போகலாம், சிந்தை அடக்கியே சும்மா இருக்கு, அது ஒரு ஒரு செகண்டு அதை நினைக்கிறதுக்கு முடியலையப்பா, அதுக்கு ஒரு சாஸ்திரம் வேணும், இத்தனைக்கெல்லாம் சாஸ்திரம் இருக்கு, இத்தனைக்கெல்லாம் ஒரு என்ன நோய் இருக்கு, புஸ்தகங்கள்லாம் நிறைய போட்டிருக்கோம், வித்தியாசம் பண்றோம், இன்னொரு இது ஒண்ணு பாக்கி இருக்கு, யோக சித்த விருத்தி நிரோசக, சித்தம் அப்படியே அங்கங்க பொங்குறத அதை கொஞ்சம் நிறுத்தணும் அப்படின்னு. சரி அது எப்படி என்னட்டு அடுத்த சூத்திரம் தானே, யோக சித்த விருத்தி நிரோசகான்னு சூத்திரம், இதெல்லாம் ஆறு சாஸ்திரம் சூத்திரம் இருக்கும்னு சொன்ன சின்ன வாக்கியம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த சித்தவிருத்தி எப்படி நிற்கும், நான் ஈஸ்வரனை நினைக்கிறதுக்கு ஆரம்பி, அதனால இவா சித்தவிருத்தி நிற்கிறதுக்கு ஈஸ்வரனை நினைக்கிறதுக்கு ஆரம்பி ஈஸ்வர பிரணிதானாத்வா. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சொன்னார், வீதராக விஷயம் வா சித்தம் யசாசமத தியானாத்வா பிரச்சத்தன தாரணாபியாம் வா பிராணஸ்திய கடைசியில கடைசி பட்சத்துல ஈஸ்வரன், இன்னும் ரெண்டு மூணு சொன்னார், அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடி முதல்ல சொன்னது ஈஸ்வர பிரதானத்தினால சித்தவர்த்தி நிற்கும் அப்படின்னு முதல்ல சொன்னேன். அவனுக்கு ஈஸ்வர பிரதானம் பண்ண முடியலன்னா ஈஸ்வரனுக்கு துஞ்சாலா இருக்கிறவா பிரத்யட்சமா பார்க்கறவாள் அப்பேற்பட்டவாள தியானம் பண்ணிக்கோ, இதராக அசையே இல்லாதவாள் அதுவும் உனக்கு கிடைக்கலன்னா ஏதாவது உன்னை நினைச்ச அப்படியே நினைச்சு மெஸ்மரிசம் மாதிரி அப்படியே உன்னை நினைச்சு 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 அதே சித்தவர்த்தியை பண்ணி ஒரு மெஸ்மரிசம் மாதிரி பண்ணிக்கோ, அதுவும் சரியா சில சில சித்தத்துக்கு தான் அது வரும், அப்படின்றதான் எல்லாருக்கும் நல்லா வராது, இல்லைன்னா ஒரு குரு இடத்துல இருந்து பிராணனை சுவாசீனப்படுத்தி பிராணம் இருந்தானா சித்தம் இருக்கும்,
திருஷ்டாந்தம் சித்தம் நின்றுதானே பிராணம் சித்தம் பெரிய துக்கத்திலேயோ ஆனந்தத்திலேயே வந்துட்டு சித்தம் பெருமிச்சு விடும். அப்ப சித்தம் கொஞ்சம் ஒரு இடத்துல நெச்சு போயிட்டு தானே உடனே பிராணமே கொஞ்ச நேரம் நிக்கிறது, கொஞ்ச நேரம் நின்றுட்டு தானே பிராணம் அதுக்கு தான் திருமிச்சா வருது. அதுவும் சேர்த்துனா கொஞ்ச நேரம் மூக்க பிடிச்சிட்டு அப்புறம் திருமிச்சா வர மாதிரி கொஞ்ச நேரம் பிராணம் தானா நிக்கிறது சித்தம் நின்றுதானே சித்தம் ஒரு இடத்துல துக்கத்திலேயோ ஆனந்தத்திலேயோ ரொம்ப திருஷ்டர சத்தம் செய்ய போயிட்டு தானே அப்ப சுவாசம் நிற்கிறது. சுவாசம் சித்தத்துக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனால கடைசியில பிராணாயாமத்தினால மூணாவது பட்சமா கொஞ்சம் முதல் காரணம் ஈஸ்வர சக்தியினாலதான் சித்த ஈஸ்வர தியானத்தினாலதான் சித்தவர்த்தி நிற்கும் அப்படின்ட்டு சொன்ன. அந்த ஈஸ்வரன் ஆறு ஈஸ்வரன் தொடர வேண்டியது எதுக்காக சித்தவர்த்தி நிரோகங்கிற யோகசாஸ்திரத்துடைய ஒரு கோலா இருக்கிறதுனால அதுக்கு சாதனம் ஈஸ்வரன் சொன்னதுனால அந்த ஈஸ்வரனை பத்தி ஆறுன்னு அவருக்கு லட்சணம் சொல்ல வேண்டியது அவருக்கு. அப்படின்னா அதுக்கு ஒரு சூத்திரம் போட்டா எடுத்தாங்க அபராமிருஷ்ட புருஷ விசேஷ ஈஸ்வர. நமக்கு என்னென்ன குறைகள்லாம் இருக்கு இல்லையோ, கஷ்டம் வருது, துக்கம் வருது, கர்ம ஒரு பக்கம் பிடிச்சிருக்கிறது, கர்ம பக்கம் வருது, இன்னும் என்னென்னமோ பாக்கி இருக்கு, குறை இருக்கு, துக்கம் வேற இருக்கு, குறை வேற இருக்கு, ஆசை வேற இருக்கு, இதெல்லாம் ஒன்றும் இல்லாத வட்டுக்கும் பிறந்த மோனிக்கு அறிவு இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும், இது பட்ட கட்ட மாதிரி இருக்கணும். குறையிலேயே சில ஒன்னும் மந்தியா ஒன்னும் தெரியாம இருக்கு, மந்தா கிடக்கு, வெறும் கல் இருக்கு, அதுக்கு சேர்த்துமே இல்லை சொல்லுவோம். அறிவே இல்லாத கல் இருக்கு, அதுக்கு மோசமும் இல்லை பந்தமும் இல்லை அதுக்கு. ஆனாலும் சில பேர் புறவையிலேயே ஒன்னும் தெரியாம என்ன சொன்னாலும் கேட்க தெரியாம சொன்னாலும் தெரியல, பார்த்தாலும் தெரியல, எனக்கு வேண்டும் தெரியல, ஆபாசம் நல்லது ஒன்றும் தெரியல, அப்படி சில குழந்தைகள் பிறந்திருக்கு. அப்ப அதுவும் மோட்சத்தடைஞ்சது மாதிரி தானே அவரு, அதுக்கு சித்தவர்த்தி இன்னும் அசையிலே அது ஒரு மோட்சம்னு தெரிஞ்சுக்கலாமே, அது பிரயோஜனம் இல்லை, அது ஒரு காபத்தினுடைய பலம் அப்படி வருது. அந்த ஜென்மம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் துக்கம் ஜாஸ்தி வரத்தான் செய்யும் இருக்கு. பின்ன என்னென்ன உலகத்துக்குள்ள எவ்வளவு மகாபுத்தியமான இருக்கானோ திருஷ்யத்தே தத்ரியா புத்தியா சூக்மயா சூக்ம தரிசிவி இப்படின்னு உபனிஷத்து ஆக்கி கொண்டிருக்கு. சுரஸ்யசாரா நிஷிதா துரத்தியா அவனுடைய யுக்தி எப்படி இருக்கணும்னா இந்த கத்தி நல்ல சூக்மா வேலை செய்ய முடியாத கத்தி இருக்கு, அந்த கத்தியினுடைய ஒரு கூறு எவ்வளவு கூறா இருக்கோ அவ்வளவு கூறா இருக்கணும் அவனுடைய புத்தி, அவ்வளவு புத்திமானா இருக்கணும். புத்தி திடமா இருந்து எனக்கு காமம் இல்லை, எனக்கு குரோகம் இல்லை, விஷயமே தெரியல அப்படின்றது தானே அந்த இடம் எப்பவும் சாஸ்வதமா இருக்காது. அதனால அந்த பாபம் நிறுத்தானே திரும்பியும் துக்கத்துக்கு தான் வந்து விடுவது ஒரு பாபம் பண்ணுவாங்க. அதனால மகா புத்திமானா இருக்கணும். ஆனா பட்ட கட்ட மாதிரி எந்த துக்கம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அவனுக்கு துக்கமாகவே பண்ணக்கூடாது, கஷ்டமாகவே பண்ணக்கூடாது, ஆனந்தமா இருக்கணும், மகா புத்தியமா இருக்கணும். ஒரு விஷயம் தெரியாததுன்னு இருக்கக்கூடாது, அவனுக்கு தெரியறதுக்கு சக்தி இல்லை, அதனால அவன் ஒன்றும் அவனுக்கு கஷ்டமும் இல்லை துக்கம் இல்லைன்னு பைத்தியமா இருக்கான், அதனால துக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை. ஒரு பாபகம் அந்த பாபகம் நிறுத்தியானோடனே திரும்பியும் துக்கம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அதனால எப்பவும் ஆனந்தமா இருக்கணும். மகா புத்தியோட எல்லாம் தெரியணும் அவனுக்கு, புத்தியை கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது. அவ்வளவு இருந்து ஒன்றும் கிளேசமோ கர்மமோ விவாகமோ ஆசையமோ, அதுக்கு கிளேசம் கர்மம் விவாக ஆசையம் இதுக்கெல்லாம் தனித்தனி இடம் செஞ்சிருக்கா, கிளேசம் தான் என்ன, கர்மம் தான் என்ன, விவாகம் தான் என்ன, ஆசையம் தான் என்ன, தனித்தனி இடம் செஞ்சிருக்காது வேதாஸ்திரத்துல. அப்படி ஈஸ்வரன்னா இப்பேற்பட்டவன் ஈஸ்வரன். என்ன இப்ப ஒரு லட்சணம் சொல்லுவானே இந்த புத்தகத்துல ஒரு சூத்திரத்துல என்ன கேட்டா, யோகம்னா சித்தவர்த்தி நிரோகம்னு சொல்லிட்டார். சித்தவர்த்தி நிரோகம் பண்ணணுமானா அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னார். அவருடைய அபிப்பிராயம் ஈஸ்வரத்தினுடைய தியானம்னு சொன்னார். ஈஸ்வரன் ஆறுன்னு சொல்ல வேண்டியிருந்தது. ஈஸ்வரன் ஆறுன்னா இந்த மாதிரி கிரேசகர்ம விபாக ஆசை ஒன்றும் எந்த துக்கம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த சபலம் வந்தாலும் ஒன்று நாளையும் கூட அசையாம நிறைய எல்லாம் தெரிஞ்சிருந்து எது ஒன்றும் அசையாம ஆனந்தமா இருக்கிறவர், கொஞ்சம் கூட சித்தத்துல அசைவு இல்லாம இருக்கிறவர் ஈஸ்வரன். அப்படி ஒரு லட்சணம் சொன்னார். சரி இருக்கட்டும். ஆனா அந்த யோகசாஸ்திரத்துல பாக்கி எல்லாம் சாங்கியால் மாதிரி தான், அதுவும் ஒரு சாங்கியம்னு சொன்னேன். அது மட்டும் பார்த்தோம்னா ஈஸ்வரன் ஜெகத்கர்த்தா இல்ல பலவா தாவா, அதுவும் நமக்கு சந்தேகம். அவர் பலவா தாவா இருந்தா என்ன, அவர் கர்த்தாவா இருந்தா என்ன, நாம நமக்கு என்ன காரியம் வராதாகணும், ஒரு காரியம் தான் வராதாகணும், என்ன காரியம், எவரை நினைச்சா யாரை நினைக்கிறவோ நாம் அவாளாயிடுறோம். கொஞ்சம் கூட சித்தத்தை சலனம் இல்லாமல் ஒரே நிவாதஸ்த தீபவத்துன்னு நிவாதஸ்தனா இந்த விளக்கு ஏற்றி விட்டுட்டோம்னா இந்த ஏற்றின விளக்கு காற்று அடிச்சு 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 காற்று அடிக்கிறப்பெல்லாம் காற்று இருந்தாலும் சரி இல்லாமல் அது வாட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆடிண்டே தான் இருக்கும். அது ரொம்ப உள்ளே வச்சு
சாத்தேதாம இன்னும் கூட அசை இல்லாம அவர் அதையும் சாத்திட்டு அந்த இடத்துலயும் கொஞ்சம் ஒரு சூட்சமான ஒரு சலனம் கூட வாயுக்கு இல்லாம இருக்க முடியாத இடத்துல பார்த்தோம்னா ஒரு க்ஷணம் கொஞ்சம் நேரி அப்படியே அந்த விளக்கு நிராகஷ்ட தீபத்துன்னு சொல்றது வாதம் இல்லாத இடத்துல கூடியான தீபம் முடியும் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி எப்பவும் இருக்கக்கூடிய ஒன்றுக்கான எவனுடைய சித்தம் இருக்குமோ அப்படி ஒருத்தருடைய சித்தம் இருந்ததானா அவனை நம்ம நினைச்சவானா ஈஸ்வனுக்கு ஒரு சித்தம் இருக்குன்னு வச்சுக்கோ அவனை நம்ம நினைச்சவானா நாமும் அவனாக ஆயிடலாம். நாம் ஒருத்தனை நினைச்சு ஏதாவது ஒன்று பண்ணிதானே நம்ம இப்ப இருக்கிற இந்த மனசு நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறத சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறது சொன்னபடி கேட்கறதுக்கு சித்தவத்து நிரோகம் பண்றதுக்கு யோகத்தை சாதனைப்படுகிறதுக்கு படுத்திக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னா எவனாமத்தம் எப்பவும் அசையாமல் கொஞ்சம் கூட எல்லாத்தையும் அறிஞ்சுண்டு ஆனாலும் பட்டகட்டையை போல ஒருத்தன் இருந்தான்னா அவனை பிடிச்சுண்டு நாம் கரையேறலாம். அப்படி ஒருத்தவங்க கூட இருந்துட்டாங்க எல்லாரும் நம்மகிட்ட இருந்துட்டாங்க அதான் அவளுடைய அபிப்பிராயம் சாமி சொல்லலாம் சாமின்னு ஒருத்தம் கிடையாது எல்லாம் நம்ம மாட்டம் ஜீவாளா என்ன மீனாம்சர் கர்மாவதான் சொல்றதும் சரி சாங்கியாலி சொல்றதும் சரி ஜீவன்கள் நிறைய இருக்கா எல்லாரும் நம்ம மாட்டம் இருக்கா அப்படின்ற எல்லாரும் நம்ம மாட்டம் இருந்துட்டாலாம் நாம் எவனை பிடிச்சிருந்து கரையேறது. அப்போ எந்த காலத்திலையும் நாம் எந்த நிலையில எந்த நிலையை நாம் அடையணும்னு சொல்றோமோ சித்தம் கொஞ்சம் கூட அசையாமல் எல்லாம் தெரிஞ்சுட்டு நல்ல ஞானம் சூர்புத்தி மனையா இருந்துட்டு புத்தி கொஞ்சம் கூட சித்தம் அசையாமல் அலையாமல் கஷ்டப்படாமல் காமத்தில் ஈடுபடாமல் துக்கத்தில் ஈடுபடாமல் பயத்தில் ஈடுபடாமல் அசைய வராமல் ஒன்றும் இல்லாமல் எதுவரத்துக்கு வேண்டிய சாமான் இருந்தாலும் அது பாட்டுக்கு ஆனந்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு ஆனந்தமா சிரிச்சுட்டு காரியங்களை என்ன செஞ்சுட்டு அப்படி சந்தோஷமா இருக்க முடியாது நமக்கு வரணுமானா அதான் நமக்கு நிலை வரணும். அப்படி ஒருத்தன் எப்பவும் இல்லாத போனா எவனை பிடிச்சிருந்து நாம் இந்த மாதிரி நிலை அடைகிறது நமக்கு வழியே இல்லை ஒருத்தருக்கும் மோட்சத்துக்கே இடம் இல்லை. ஆகையினால இப்போ ஏற்பட்ட சகல உத்தம குணங்களும் பூர்ணமா இருந்து ஞானத்தினுடைய எல்லை எவ்வளோ அவ்வளவு அந்த பூர்ணமான ஜானமும் இருந்து அவன் ஒன்னையும் நிர்லிப்தனா இருந்து அபராமஷ்டா ஒரு ஸ்பர்ஷம் அவனுக்கு இல்லாமல் நித்யசுத்த புத்தம் முக்தஸ்வாவம்னு ஆச்சாரியர் அடிக்கடி இதில் வழக்கம் பாஷத்தில் நித்யசுத்தன் நித்திய புத்தன் நித்தியமுக்தன் அவனுக்கு எப்பவும் சுத்தன் அழுக்குங்கிறது நமக்கெல்லாம் இருந்து அந்த அழுக்கை அலம்பி தொடச்சி ஆகணும். அழுக்கு இருந்தானா அழுக்கு தொடக்கிறதுக்கு ஒரு சாமான் இருந்தானா அழுக்கை போட்டு தேய்ச்சி அலம்புறதுக்கு ஒரு சாமான் இருந்தா தான் இந்த அழுக்கு போகும். அழுக்கு தேய்க்கிறதுக்கு சாமானே இல்லாமல் அழுக்கு படி போகும் அந்த சாமான் தான் ஈஸ்வரன். ஏதோ ஒன்று அழுக்கு நம்ம இருக்குன்னு தெரியுது சஞ்சலம் நமக்கு இருக்குன்னு தெரியுது சஞ்சலனவுக்கு இருக்குன்னா ஒரு கெட்டியான சாமான் பிடிச்சா தானே ஆடுறவனுக்கும் அதனால கெட்டியான சாமான் ஒன்று வேணும் அவன் தான் ஈஸ்வரன். அதனால ஜெகத்துக்கு சிருஷ்டிகர்த்தாவா பலதாதாவா அவன் இருந்துட்டு போட்டும் அது இருக்கிறான் அது இல்லைன்னு சொல்றது வேண்டாம் நம்ம. அதனால நமக்கு ஈஸ்வரனுக்கு அறியவே இல்லை நமக்கு நம்முடைய அழுக்கெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு அவன் சுத்தமா இருக்கணும் நம்முடைய சலனத்தெல்லாம் சஞ்சலத்தெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு அவன் மகா கெட்டியா இருக்கணும் அதுதான் ஈஸ்வரனுக்கு ருத்ரன் வேறு பரமேஸ்வரனுக்கு. பவாய தேவாய நமஹ சர்வாய தேவாய நமஹ ஈசானாய தேவாய நமஹ பசுபதியே தேவாய நமஹ உக்ராய தேவாய நமஹ ருத்ராய தேவாய நமஹ பீமாய தேவாய நமஹ மகதே தேவாய நமஹ மகதே தேவன மகாதேவன் பெருவன் அதான் மகாதேவன் மகாதேவன் மகதா மகான் தேவா மகாதே மகாதே மகதே தேவாய நமஹன் சொல்றது மகாதேவன் பெருவனுக்கு அவனுக்கு ருத்ரன்னு பேரு. ருத்ரன் ரெண்டு மூணு அர்த்தம் இருக்கு ஊரெல்லாம் அழடிக்கலாம்னு அர்த்தம் அழுகையெல்லாம் போக்கலாம்னு அர்த்தம் இன்னும் நிறைய அர்த்தங்கள் உண்டோ பயநாசனான்னு சொல்றது ஈஸ்வரன் எல்லா இடத்துலயும் எல்லாரும் திடுக்கிடுக்கிடுன்னு நடுங்கிட்டு இருக்கிற அலோகத்துல எதையோ பார்த்து நடுங்கிற அலோகத்துல முதல்ல உனக்கு மரணம் தான் நடுங்கிற அது உனக்கு தேதி கிட்டுன்னா உடனே அதுக்கு என்னாவது பண்ணி அது இன்னும் நீட்டலாமா நீட்டலாமான்னு பார்த்துட்டு நாமும் சரி நமக்கு வேண்டிய இடம் சரி எல்லாரும் சேர்ந்து மரணம்னா பெரிய பயம் நமக்கு இருக்கு ஒரு திரவிய நஷ்டம் ஒரு அவமானம் எல்லாத்துலயும் அநேக விஷயங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு இன்னொன்று குடும்பத்தில் சிரமங்கள் எதை கண்டாலும் பயம்னு நமக்கு இருக்கு. அதனால பயத்தை காட்டுறவங்க என்ன நம்மளாம் ரொம்ப குழந்தைகளாக இருந்தால் கொஞ்சம் பயமுறுத்தி தான் ஆகணும் ரொம்ப குழந்தைகளாக இருக்கும் ரொம்ப குழந்தைகளாக இருந்தால் ஒன்றும் தெரியாத குழந்தைகள்லாம் கொஞ்சம் பயமுறுத்தி தான் ஆகணும் அவளுக்கு அந்த பயமுறுத்துறதும் அவளுக்கு அந்த குழந்தைகளுடைய சேமத்துக்காகத்தான் விஷயம் எல்லாத்தையும் இப்படியா அவன் ருத்ரம்னு பயத்துக்கு சொன்ன அர்த்தம் கடைசியில் அவனிடத்துல அன்பு வந்துட்டு தானே எல்லா துக்கமும் எனக்கு நிவர்த்தி ஆகிடுறது
அதுக்காக சொன்ன பட்ட கட்டையாட்டம் இருக்கான்னுக்காக அவ்வளவு கெட்டியா இருக்கான் சாமிங்கிறதுக்கு வேதம் ஒரு வாக்கியத்தை சொல்றப்போ சொல்லிட்டு எஸ்மா பரம் நா பரம கிஞ்சித் எஸ்மா நானியோ நத்யாயோஸ்தி கஷ்டித் விருக்ஷ இவஸ்தப்தோ திவி திஷ்டத்யே கஸ்தே நேதம் பூர்ணம் புருஷே ந சர்வம் தே நேதம் பூர்ணம் புருஷே ந சர்வம் நாடு பெரிய புருஷன் அதனால நிறைஞ்சிருக்கு எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது அவனால அவன் தான் இருக்குன்னு கடைசியில் முடிச்சிருக்கு அவன் எப்படி இருக்கான்னா விருக்ஷ இவஸ்தப்தா திவி திஷ்டத்யேகா ஒத்தந்தான் அவன் எப்படி இருக்கான்னா மரம் கொஞ்சம் கூட அசவில்லாம எந்த ஒரு சிரமப்படுத்தினாலும் சிரமம் இருந்தாலும் அந்த மரத்துக்கு ஆடாமல் அசையாமல் நலுங்காமல் சரணம் இருக்கிறதா கூட உரிய இருக்கு அதுதான் ஸ்தானுன்னு ஈஸ்வரன் ஸ்தானுன்னா பட்டகட்ட பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஶ்ரமசிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வபீடாபஹாரிணே நம. ஸ்வாமிநாத குரவே நம. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. பிரம்ம விஷ்ணு சிவ ஐக்க ஸ்வரூபாய நம. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நம. கைலாச சிகரவாசாய நம. ஸ்வதர்ம பரிபோஷகாய நம. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நம. லோகரக்ஷண சங்கல்பாய நம. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நம. சர்வ பாபஹராய நம. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நம. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நம. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நம. சர்வசாஸ்திர கம்யாய நம. சர்வலோக பிதாமகாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நம. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நம. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நம. சர்வஜ்ஞாய நம. சர்வசராச்சர வியாபகாய நம. அநேக சிஷ்ய பரிபாலகாய நம.
மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபஹாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராக்ஷ ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக் யஜிஸ் சாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி
எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை குண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அண்ணனடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள்
பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே. நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. நெஞ்சம் ஈசனைக் காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.